தண்ணியில் இறங்கி என்னடா பண்ணுறீங்கன்னு கேட்டால், நாங்கள் மீன் பிடிச்சின்னு மீன் பிடிக்கிறதுக்கு எறா தேவைறான்ட்டான். சரின்ட்டு நாங்களும் எறா தேவின்னு மேலே ஏறி கீழே எங்கள் பிளேஸுக்கு வந்தாச்சு. மீன் அங்கே தான் நல்லா மாட்டுது. வந்தோம், ஆளுக்கு எறா கோர்த்து போகிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துலேயே மீன் நல்லா டக்குன்னு பிடிச்சாச்சு. நல்லா நிறைய மீன் பிடிச்சி அதை க்ளீன் பண்ணுறதுக்கு எடுத்துன்னு போயிட்டோம். பாருங்கள், க்ளீன் பண்ணி ஆச்சு. உடனே மசாலாலாம் கொட்டி கலக்கி அதை அரை மணி நேரம் ஊற வச்சுட்டுங்க. அதுக்கப்புறம் தோசைக்கல் எடுத்துன்னு அது மேலே ஃப்ரை பண்ணலான்ட்டு ஊற வச்சாச்சு. உடனே மேலே எண்ணெய் ஊற்றி பாருங்கள் எவ்வளோ அழகாக மேலே ரவுண்டாக விட்றாரு என் பால். அழகாக ரவுண்டாக விட்டுட்டு நல்லா செம்ம டேஸ்ட்டுங்க மீன். என் பாலுங்கள்லாம் ரொம்ப ஹாப்பி ஆகி போச்சு. நிறைய மீன் பிடிச்சாச்சு. நல்லா என் பாலுகள்லாம் நல்லா சாப்பிட்டாங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.